உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட்டாக வரக்கூடிய ரூம் ஹீட்டர் மாடலாம் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ரூம் ஹீட்டர் டியூரிங் ஸ்ப்ரிங் அண்ட் ஆட்டமன் சீசன், அதாவது பனிக்காலங்கள் மழைக்காலங்களில் அதிகமாக வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ப்ராடக்ட் தான் இந்த ரூம் ஹீட்டர். ரூம் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இந்த மாதிரி டைமில் நார்மலாகவே வந்து ஒரு ஃபேனை போட முடியாது, நார்மலாக வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ரூம் வந்து ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இந்த டைமில் நம்மளை வார்மாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ரூம் ஹீட்டரை யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலா கோல்டு, அப்புறம் ஃப்ளோ, அப்புறம் பாக்டீரியா, நம்ம ரூமுக்குள்ள சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த வைரஸ் பாக்டீரியா இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கிறதுக்கும் நம்ம அதிகமா வந்து ரூம் ஹீட்டரை வந்து யூஸ் பண்ணுவோம். நீங்க சம்மர்ல கண்டிப்பா இந்த மாதிரியான ஹீட்டர்லாம் நமக்கு வேலை கிடையாது. ஆனா நீங்க ஊட்டி கொடைக்கானல்லாம் போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ்ல வந்து எந்த நேரமே வந்து ரூம் ஹீட்டர்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபயர் வுட்ல போயிட்டு குளிர் காயறது அது மாதிரியான விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரமும் கூலிங், ஏன்னா மவுண்டைன் ஏரியா அப்படிங்கிறதுனால ஹை பீக்ல இருக்கு. சோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரூம் கூலிங்கா இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காகவே ரூம் ஹீட்டர்ஸ் ஒரு சில கஸ்டமருக்கு கொடுப்பாங்க. அண்ட் நிறைய வீடுகள்ல இப்போ ரொம்பவே ஃபெமிலியரா நம்மளால பார்க்க முடியுது இந்த மாதிரியான ரூம் ஹீட்டர். இதுல வந்து மிக முக்கியமா ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னாலே நம்மளால நல்ல ஒரு ரூம் ஹீட்டரை இந்த ஸ்ப்ரிங் அண்ட் ஆட்டமன் சீசனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா பில்ட்-இன்னா தெர்மல் சேஃப்டி கட் அவுட்டும் தெர்மோஸ்டாட் ஆப்ஷனும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களான்றத ஃபர்ஸ்ட் பாயிண்டா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, உள்ளுக்குள்ள ஒரு ப்ளோயர் ஃபேன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஈவனா அந்த ஃபேன் மூலமா ரூம் ஃபுல்லாவே வந்து அந்த ஹாட்டான ஏர் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அந்த ஆப்ஷன் அது வந்து மோட்ஸ் கொடுத்திருக்காங்களா சேஞ்ச் பண்றதுக்கு அப்படிங்கறதையே பார்த்துக்கோங்க. ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் கொடுத்திருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த ஃபேனை வந்து குழந்தைங்க யாராவது தப்பி கை வைக்கிறாங்க அப்படினாலே கண்டிப்பா ஹீட் வந்து அவங்க கையை வந்து அட்டேர் பண்ணக்கூடாது. ஸோ கூல் டச் பாடியோட வரக்கூடிய ஒரு ரூம் ஹீட்டரா இருக்கான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ஷூரா நீங்க வாங்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் வந்து ISI சர்டிஃபைட் இருக்கா மாதிரியான ப்ராடக்டா சூஸ் பண்ணிக்கோங்க. 2 ல இருந்து 3 வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஹீட் செட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்களா, அதே மாதிரி வெர்டிகல் அண்ட் ஹாரிசான்டல்ல இதை மவுண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கறதையும் கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல ரூம் ஹீட்டர் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்க்கணும். இந்த மாதிரியான ரூம் ஹீட்டர்ஸ்க்குலாம் எவ்வளவு வாரண்டி கொடுக்குறாங்க அண்ட் வயரோட லென்த் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ண பாருங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட்டாக வரக்கூடிய ரூம் ஹீட்டர் மாடலாம் என்ன இருக்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். சோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. 8th பிளேஸ்ல Crompton ரூம் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். கம்ஃபோர்ட் ஹீட்டர் 2000 வாட்ஸ் ஹீட் கன்வெக்டரோட வருது. அட்ஜஸ்டபிள் தெர்மோஸ்டாட் அண்ட் 2 ஹீட் செட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் அண்ட் தெர்மல் கட் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்கு. வெர்டிகல் அண்ட் ஹாரிசான்டல் மவுண்டிங் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $1499 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 510 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல ஆர்பேட் ரூம் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 2000 வாட் ரூம் ஃபேன் ஹீட்டர் அப் டு 250 ஸ்கொயர் ஃபீட் வரும். 100% பியூர் காப்பர் வயர் மோட்டார் அண்ட் லாங்கர் லைஃப் கிடைக்கும். சேஃப்டி கட் ஆஃப் அண்ட் ஆட்டோ ரிவால்விங் ஹீட்டர்ஸா கொண்டு வந்திருக்காங்க. தெர்மல் கட் ஆஃப் ஃபார் ஆடட் சேஃப்டிக்காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $1524 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12642 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஹாவல்ஸ் ரூம் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 800 வாட் 2 ஹீட் செட்டிங்ஸ் ஃபேன் ரூம் ஹீட்டர் மாடலா வருது. 2 குவாட் ஹீட்டிங் டியூப்ஸ், ஈஸி மொபிலிட்டி, ஃப்ரண்ட் கிரில் அண்ட் சேஃப்டி ஃபார் கேரி ஹேண்டலிங்காக கொடுத்திருக்காங்க. பவர் செட்டிங் 400 வாட்ஸ் அண்ட் 800 வாட்ஸ் வரும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2050 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 99 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல பஜாஜ் ரூம் ஹீட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். ப்ளோயர் ஃபேன் ரூம் ஹீட்டர் ஃபார் ஹோம் யூஸ் பண்ணிக்கலாம். 2 ஹீட் செட்டிங்ஸ் மோட் 1000 வாட்ஸ் அண்ட் 2000 வாட்ஸ் வரும். அட்ஜஸ்டபிள் தெர்மோஸ்டாட் அண்ட் டுவல் யூஸ் பண்ணிக்கலாம் மாதிரி வந்திருக்கு. ட்ரிபிள் சேஃப்டி அசூரன்ஸ் அண்ட் 1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2245 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2049 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஓரியன் ரூம் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். ஹீட் கன்வெக்டர் ஃபேன் ரூம் ஹீட்டர் மாடல் டபுள் ஃபேன் வித் டபுள் ஹீட்டர் ஃபங்க்ஷன்ஸ் வருது. 2000 வாட்ஸ் வித் 2 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. நைட் விசிபிலிட்டி அண்ட் இண்டிகேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2399 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
தேர்ட் பிளேஸ்ல இஸ்மாயில் ரூம் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். அட்வான்ஸ்டு செராமிக் ஹீட்டிங் எலிமெண்ட் கேன் ஹீட் அப் டு வித் 2 செகண்ட்ஸ் சொல்லிருக்காங்க. ஹை ஹீட் 1500 வாட்ஸ் அண்ட் லோ ஹீட் 750 வாட்ஸ். பில்ட் இன் ஆட்டோமேட்டிக் ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் சிஸ்டமோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7388 rupees செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1615 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல ப்ரோ பிரீஸ் ரூம் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். பிரீமியம் 1500 வாட்ஸ் ஆசிலேட்டிங் எலக்ட்ரிக் ஹீட்டர் மாடலா வருது. ரொட்டேட் 70 வித் 6 ஆபரேஷன் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. அட்ஜஸ்டபிள் தெர்மோஸ்டாட், ஓவர் ஹீட் அண்ட் ட்ரிப் ஓவர் ப்ரொடெக்ஷன்ஸோட வருது. யூஸ் ஃபார் ஹோம், ஆஃபீஸ், பெட்ரூம் அண்ட் டெஸ்க்டாப் யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9435 rupees செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1251 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல போரோசில் ரூம் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 13 ஃபின் ஆயில் ஃபில்ட் ரேடியேட்டர் ரூம் ஹீட்டரா வருது. 3 ஹீட் செட்டிங்ஸ் அண்ட் அட்ஜஸ்டபிள் தெர்மோஸ்டாட் ஆப்ஷன்ஸ் தராங்க. ஆட்டோமேட்டிக்கலி ஸ்விட்ச் ஆஃப் கார்ட் பைண்டர் கொடுத்திருக்காங்க. இன்பில்ட் டில்ட் ஸ்விட்ச் டு கேன்சல் ஆபரேஷனுக்காக வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9899 rupees செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 202 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ரூம் ஹீட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் நிக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you. Have a nice day.